இந்த நாளுக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முன்னாடி நாளே மஞ்சள்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில எந்திரிச்சதும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் ஃபுல் எனர்ஜியோட இருந்தாங்க. எல்லா பக்கமும் கலவரமா போயிட்டு இருந்துச்சு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வீட்டுக்குள்ள போனாலும் சரி, கோயிலுக்குள்ள போனாலும் சரி, எங்க போனாலும் தேடி வந்து பூசி விட்டுருவாங்க. நம்ம நின்னுட்டா பிரச்சனையே இல்ல, இல்லைன்னா அவ்வளவுதான். நாங்க பார்த்து காரம் இல்லாத வெறும் மஞ்சளை வாங்கிட்டு வந்து பூசிட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கு பூசினவங்க எல்லாம் சத்தி மசாலாவை வாங்கிட்டு வந்து பூசிட்டு இருந்தாங்க. கண்ணுக்குள்ள போயிட்டு கண்ணு எரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு கண்ணையே திறக்க முடியாது. மஞ்சளை வச்சு ஹெல்மெட் போட்டு விட்டுருவாங்க, மஞ்சளை வச்சு பல்லு விளக்கி விடுவாங்க. ஊரு ஃபுல்லா மஞ்சளை பூசிட்டே சுத்தி வந்துட்டு இருப்போம். அங்க வச்சிருக்க தண்ணி எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டு அப்படியே விளையாண்டே வந்துட்டு இருப்போம். கடைசியா ஒரு இடத்துல சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு முளைப்பாரி எல்லாம் கிணத்துல விட்டுட்டு ரிட்டர்ன் வந்தா சுண்டல் ரெடியா இருக்கும். காலையில சாப்பிடாம அவ்வளவு நேரம் சுத்திட்டு இருந்திருப்போம். அந்த டைம்ல இந்த சுண்டல் அமிர்தம் மாதிரி இருக்கும். ரிட்டர்ன் போனா எங்களுக்காக சாம்பார் சாதம் ரெடியா இருக்கும். மஞ்சளோட உட்காந்து அப்படியே சாப்பிட்டு குளிச்சுட்டு மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.